அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல காயம்னா அடி வாங்கணும் உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இருக்கிறதுலே காரமான சிப்ஸ் ஜோலோ சிப்ஸ். அந்த சிப்ஸை செஞ்சு சாப்பிட்டு யார் அதிக நேரம் தண்ணி குடிக்காம இருக்கா அப்படின்னு இன்னைக்கு சேலஞ்ச். அதுக்கு முன்னாடி நம்ம அதை எப்படி செய்கிறோங்கிறத பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சேலஞ்ச் ஃபஸ்ட்டு செய்கிறோம். வாங்க பார்ப்போம். இது வந்து சப்பாத்தி. இப்போ வந்து இதை நான் வந்து டைமண்ட் மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பச்சை மிளகாவை அரைச்சிப்போம். அங்கே ஒயரு பத்தில், அதனால லொக்கேஷன் இங்கே வந்துருக்கோம். இதை அரைச்சிட்டு அங்கே போயிடுவோம். இந்த பச்சை மிளகா ஆல்ரெடி அரைச்சி வச்சு உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. அதோட சிவப்பு மிளகா தூளை சேர்த்துப்போம். பெப்பரு பெப்பரை கொஞ்சம் தூக்கலா போட்டேன். எண்ணெய் ஊற்றிப்போம். என்னடா மிளகா மாவு தயார் பண்ணுறியாடா? இதெல்லாம் போட்டு என்னடா பண்ண போறீங்க? நான் எதாவது சிப்ஸ்ன்னு ஒன்று இன்னைக்கு காலி தான். இதை வச்சு என்ன பண்ண போறீங்க? காட்டுறேன் வா. எல்லாத்தையும் அப்படியே வெட்டியாச்சு பாருங்க. எல்லா சப்பாத்தியும் அப்படியே டைமண்ட் ஷேப்ல வெட்டியாச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறானே. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். பா இப்பயே நெடி ஏறுதுப்பா. நெடி ஏறுதா? சாப்பிட்டா என்ன பண்ணுன்னு தெரியலையே. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். இதாங்க இருக்கிறதுல காரமான சிப்ஸு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம போய் அடுப்பு ரெடி பண்ணிப்போம். அடுப்பு ரெடி, நெருப்பு ரெடி. என்ன சட்டி வச்சுக்கோப்பா. சுத்தமான கடலை எண்ணெய்ப்பா. ஜோலோ சிப்ஸு இப்போ பண்ணி சாப்பிட்டுட்டு தான் நீ தான் சாப்பிட்ணும். ஒன்று பத்திட்டு போகுது இப்போ காடு. அதெல்லாம் எரியாதப்பா. சரியான நெடியாருதுங்க ஜோலோ சிப்ஸ். நான் நல்லா ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். சிவப்பு மிளகா தூள்பா, ரெட் சில்லி பவுடர். சிப்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சிப்ஸை சாப்பிட்டுட்டு யார் 5 நிமிடம் தண்ணி குடிக்காமல் இருக்கிறாங்கிறது தான் போட்டி. வாங்க பார்ப்போம். டைமர் ஆன் பண்ணுங்கப்பா. இதான் இருக்கிறதுல காரமான சிப்ஸு, ஜோலோ சிப்ஸு. சாப்பிடு நீ. வரப்பே இல்லை. ஐயோ அம்மா. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. தண்ணி குடிக்கலப்பா. நான் தண்ணி குடிக்கல. நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
அம்மா என்னடா இவ்வளோ காரமாக இருக்கு? ஏய் ஏன்டா டேய் இவ்வளோ காரமாக இருக்கு? ஒரு பக்கம் கண்ணு தண்ணி வருதுடா. முடியலடா அப்பா, இதுக்கு மேலே திங்க முடியாது. இது வேற ஒன்று விழுந்துக்கிட்டே இருக்கு. இறக்கிதுடா. ஐயோ இதுக்கு மேலே என்னால் முடியாது. 5 மணி ஆயிட்டு 5 மணி நேரம் ரூல் சொன்னீங்க. ஐயோ அப்பயும் வரைக்குதுடா. ஐயோ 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 தண்ணீரா. என்னடா இப்படி இருக்கு? சோள சிப்ஸ்னா இதானா? எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. கண்ணு வழியா ரத்தமா வருதுடா. ரத்தம் தான் வருதான்னு பாரு. என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறான். இதே மாதிரி போட்டீங்கன்னா கூப்பிடாதப்பா. சாடா பேசுன, கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன. இதே மாதிரி போட்டீங்கன்னா கூப்பிடாத. வயிற்றுக்குள்ளே எரியுமா? ஐயோ, வாய்க்குள்ள நெருப்ப போட்டு வகுத்து அடுப்பு மாதிரி ஆக்கிட்டானே பயமுள்ள. வயிற்றெல்லாம் இருக்குதுடா. ஐயோ எல்லாரும் லைக் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளி. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.